அதாவது 30 வருடங்களுக்கு முன்ன ஒரு பேஞ்ச மழை இப்போ பேஞ்சா எப்படி இருக்கும்? அந்த ஊர் தாங்குமா? அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. அந்த மண் எவ்வளோ தண்ணி இழுத்தாலும் இழுத்துக்கிடும். ஆனால் விபத்துன்னு ஒன்று நடக்கணும்னு நினச்சதுன்னா எப்படி வேணாலும் எந்த ரூபத்தில் வேணாலும் நடக்கும். கிட்டத்தட்ட அந்த ஊர் நடு மையப்பகுதியில் இருக்குது. வடபுறமும் ஒரு குளம், தென்புறத்துலேயே ஒரு குளம், மேற்கு புறத்துல ஒரு குளம். இந்த ஊர் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு 3 குளமும் அந்த ஊருக்கு வடக்கு சைடு இருக்க கால்வாயில் தண்ணி போகணும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 2 சிறுவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு மேற்கு புறத்தில் இருக்க குளத்தில் ஒரு சின்ன எலிப்பொந்துங்க. அந்த எலிப்பொந்துல தண்ணி குறைய வந்துகிட்டு இருந்திருக்கு. இவங்க விளையாட்டுத்தனமா அந்த எலிப்பொந்தை தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தோண்ட ஆரம்பிச்சவங்க கொஞ்சம் பெரிய தண்ணி வந்தோடனே சரி ஊத்து ரொம்ப விட்டுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது அதுதான் அவங்க ஊருக்கே பெரிய ஆபத்து வர வைக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த எலிப்பொந்து பெரிய ஒரு வெடிப்பா ஏற்பட்டு அந்த குளமே எடுத்து அந்த ஊரை அழிச்சுங்க ஒரு கதை இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேளுங்க. ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் மறக்காம பாருங்க, லைக் பண்றேங்க.